எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக். இட்ஸ் தேவி ரெசிபீஸ். இன்றைக்கி ரெசிபி மீன் குழம்பு. ஃபேமஸ் நெல்லூர் ஃபிஷ் கறி, சேப்பல் புலுசுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இன்றைக்கி ரெசிபி நெல்லூர் ஃபிஷ் கறி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1.5 kg மீன் எடுத்திருக்கேன். அந்த 1.5 kgக்கு ஒரு ஆனியன் கட் பண்ணி பீசஸ் சேர்த்துக்கணும். ஒரு 2 சின்ன தக்காளி எடுத்துக்கணும். பெருசுன்னா ஒரு தக்காளி போதும். சின்ன தக்காளி 2 பிழிஞ்சி போட்டுக்கணும். அப்படியே போட்டுக்காமல் கொஞ்சம் நசுக்கி போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கும் குழம்புக்குள்ளே. ஒரு பெரிய தக்காளினா 1 எடுத்துக்கோங்க. சின்ன தக்காளினா 2 எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கோங்க. இந்த குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இது 1.5 kg ஃபிஷ்ஷுன்றதால இதுக்கு 1.5 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கணும். மூணு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மீன் குழம்புக்கு உப்பு, மிளகாத்தூள், காரம், புளிப்பு, ஆயில் எல்லாம் நல்லா இருந்தால் தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்கணும்ல. எல்லாமே சமபாகத்தில் இருந்தால் தான் அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் 3 டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிட்டேன். 1 கப் ஆயில் சேர்த்துக்கணும். ஒரு half an ஹவருக்கு முன்னாடி ஒரு 100 கிராம் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை ஊற்றிக்கணும். நம்ம கொஞ்சம் ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கரண்டி போட்டு கலரக்கூடாது, மீன் உடஞ்சிடும். அதனால் பாத்திரத்தை அப்படி கலக்கி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். கொதிக்கும்போது எல்லா கலவையும் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் கலந்துடும். சிம்லேயும் வைக்கக்கூடாது, அதிக ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுக்கணும். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எடுத்து மூடி திறந்து கொஞ்சம் கலக்கிக்கிட்டால், கரண்டி போட்டாலும் நடுவில் போட்டு கலக்கக்கூடாது, மீன் உடஞ்சிடும். சுற்றி போட்டு சும்மா அப்படி கலக்கி விட்டுடணும், அவ்வளோதான். கரண்டி போட்டு கலக்குனா மீன் உடஞ்சிடும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அப்புறம் அது மீன் எல்லாம் உடஞ்சி மிக்ஸ் ஆகிடும். அதனால் இப்படி கரண்டி போட்டு கலக்காமல் கொஞ்சம் அந்த பாத்திரத்தை கொஞ்சம் அப்படி கலக்கிட்டு ஸ்டவ் மேலே வச்சுக்கணும். அப்படி 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை மூடி ஓப்பன் பண்ணி அப்படி பண்ணிவிட்டு வச்சுக்கணும். அப்படி பண்ணி வச்சுட்டு கொதிக்க வச்சுக்கணும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் குழம்புன்னா இன்றைக்கி சாப்பிட்றத விட நெக்ஸ்ட் டே சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நம்ம அதிகமாக தண்ணி ஊற்றலை. புளி கரைசல் கொஞ்சம் 1/2 கப் தண்ணி ஊற்றணும்.
அந்த தண்ணியெல்லாம் மீன்லேருந்து ஊறி கொதிக்கும்போது மீன்லேருந்து ஊறின தண்ணி ஆயிலெல்லாம் மேலே தெரியுது. ஆயில் கூட மீன் குழம்புக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இந்த முறையில் பண்ணி பாருங்கள். இது ட்ரெடிஷ்னல் முறை. எல்லாம் இதுக்கு முன்னாடியெல்லாம் இப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுக்கு பொடியெல்லாம் செப்ரேட்டாக ஒன்றும் ஆட் பண்ண தேவையில்லை. நல்லா கொதித்து மேலே எல்லாம் எண்ணெய் தேங்குதுங்க. அப்படி தேங்கினா தான் குழம்புக்கு ருசி. கொதிக்கும்போது அந்த டேஸ்ட்டு கூடும். இறக்கிறதுக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் முன்னாடி ட்ரை ரோஸ்ட்டு பண்ண வெந்தயம் கொஞ்சம் தூவி விட்டுக்கணும். தூவி விட்டு கொஞ்சம் அப்படி கலக்கிக்கணும். அவ்வளோதான். ஞாபகம் வச்சுன்னா ஆயில் போட்டு ஃப்ரை பண்ணக்கூடாது. வெந்தயம் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி கொஞ்சம் அப்படி தூவி விட்டுக்கணும். மீன் குழம்பு மேலே தூவி விட்ட பிறகு ஒரு தடவை அப்படி கலக்கிட்டு ஸ்டவ் மேலே வச்சு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். மீன் குழம்பு ரெடி. சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடும். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே தெரியும். இது ட்ரெடிஷன் முறையில் பண்ணது. பவுடர் எதுவுமே சேர்க்கலை. டேஸ்ட் பண்ணி கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுத்த மாதிரி இருக்கும். என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.